Hi friends, Nivas vlog நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா பழைய சோறு ஃபாஸ்ட் சேலஞ்ச் தான் இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். ஸோ இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு தட்டு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா பழைய சோறு இருக்குது. இது வந்து ஃபாஸ்ட்டாக வந்து சாப்பிட்ணும். இதுக்கு வந்து சைடிஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 3 வெங்காயம் இருக்குது. 3 வெங்காயம் இருக்குது, எல்லாமே பெரிய பெரிய வெங்காயம் தான். ஸோ ஒரு பச்சை மிளகா இருக்குது, ஒரு எண்ணெயில் வறுத்த மிளகா ஒன்று இருக்குது, சவுண்டு கேட்குது பாருங்கள், பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு எலுமிச்சை ஊறுக்காய் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வத்தை இருக்குது, அப்புறம் கொஞ்சோண்டு குழம்பு இருக்குது, புளி குழம்பு இருக்குது. ஸோ இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா மோர் இருக்குது. இது வந்து எங்கள் வீட்டு மாட்டோட பால் இது. ஸோ மோர் கொஞ்சம் இருக்குது, கலந்துக்கும், மோர் அப்புறம் கலந்துக்கும். ஸோ ஃபாஸ்ட்டாக வந்து சாப்பிட போகிறோம். டைமர் வந்து நான் ஆன் பண்ணிக்கிறேன். ஃபாஸ்ட்டாக சாப்பிட்ணும் 10 நிமிஷத்துக்குள்ளே. ஒரு வெங்காயம் காலி ஆயிடுச்சு. இந்த பச்சை மிளகா சரியான காரமாக இருக்குது. பச்சை மிளகா மோர் கொஞ்சம் கலந்துக்கிட்டேன். பச்சை மிளகா ஃபுல்லாக காலியாக போய்ட்டு மோர் இருக்குது, கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இந்த குளிருக்கும் இந்த பழைய சோறுக்கும் ஜில்லுன்னு இருக்குது, நறுக்குன்னு.
வத்தை கொஞ்சம் தான் இருக்கு சார். சேலஞ்ச் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஒரு தட்டு சோறு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அஞ்சு நிமிஷத்தில் நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இதை ஸ்டாப் பண்ண மறந்துட்டேன். ஸோ வயிறு ஃபுல்லாக வந்து சாப்பிட்டுட்டேன். தண்ணி இதில் இருந்த தண்ணியும் வந்து நான் குடிச்சிட்டேன். என்னால் நவர முடியல, அவ்வளோக்கான சாப்பிட்டேன். ஸோ இந்த சேலஞ்சு கொஞ்சம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஸோ இதேமாரி நம்ம சேனலில் நிறைய சேலஞ்ச் வந்து பண்ணணும்னா நீங்கள் மறக்காமல் இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ என்ன மாதிரி சேலஞ்ச் பண்ணணும் எல்லாமே கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அது மாதிரி நான் சேலஞ்ச் வந்து பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ஒரே ஏப்பமாக இருக்குது. சைடிஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 2 வெங்காயம் இருக்குது, ஒரு எலுமிச்சை ஊறுகாய் இருக்குது, ஒரு காஞ்ச மிளகா இருக்குது. அது தீரலை. கொஞ்சோண்டு குழம்பு இருக்குது. பச்சை மிளகா சாப்பிட்டது வாயை எரியுது.